பண்ணலடா கோணம் ஐயோ இதுக்கு ஏதோ எங்கன்னு பட்டா காணா நகராடே எல்லாம் வேலையே செய்யணும்ப்பா ஃபர்ஸ்ட் கரைச்சு வச்ச தோசை மாவை அரை கரண்டி எடுத்து ஊட்டுங்கள். ஊத்திட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். மூடி விட டேய் எல்லாமே போறா அப்புறமேட்டு சிறிது நேரம் மாவு வேக வேண்டும் என்று இதான் ஆயிடுச்சுனவா ஆயிட்டதா அப்புறமேட்டு எக்கை கலக்கின எக்கை எடுத்து ஊத்துங்கள். கஞ்ச பிசினாரி மேல் ஊத்தாமல் அள்ளி அள்ளி ஊத்துங்கள். ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா 3 ஸ்பூன். எக்கு நிறைய இருந்தால் தான் டேஸ்ட் அதிகமாக என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நீ அப்படியே வாய் முன்னேறி இல்லை உங்க வீட்டில் போய் முள்ளு துண்ணீர். சரிம்மா செஞ்சுட்டு பாட்டு என்ன போட்டு விடலாம்டா இப்போ அது பேர் ரக்குனு இத்தச்சிராபியா அது பேர் ரக்குனு இல்ல அது பேர் ரக்குனு. இப்போ சிறகு நேரத்தில் கதிரி இப்போ ஏன் ஓட போகிறான். நீ நகரு என் 10 வைக்கிற வேலை என் 10 வைக்கிற வேலை எக்கு உஷார் பண்ணி இப்போ என்ன பாட்டு வைக்கண்டா கடுங்க போங்கண்ணா என்ன சந்தை கேஃப் இருக்கும் கொள்கிறது பாருங்கள்.